போ, இங்க இருந்து போ. கிட்ட வந்து வெட்டி போட்டுருவேன். என்னையே ஏய்க்கிறியா? என் மேலேயே அருவா வைக்கிற? இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லி ஆகணும். அண்ணே, ஆமாட்டா, அந்த சிறுக்கி அவ தூண்டி விட்டு தாண்டா அந்த பாவத்தையே பண்ண. ஆனா என்னையே யார பத்தி சொல்றீங்கன்னு புரியலையே. தாமரை விஷம்டாவ, விஷம். மனசு தாங்க முடியலடா. அதான் இந்த விஷயத்தை சசிகிட்ட சொல்லி அழணும் போல இருக்கு. தாமரை, ஆம்பளைங்களை மயக்கிற செந்தாமரை நீ. சூரா அவனுக்கு பொருத்தமானவல்ல, அவனை விட்டுதல்ல. நீ இந்த குடிசையில் இருக்க வேண்டியவளே இல்ல. என் கூட வந்துரு, உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறேன். நிஜமாதான் உண்மையில அவ்வளவு வாசம் வச்சிருக்க. உனக்கு இஷ்டம் தானே? சூரா யாருன்னு உனக்கு தெரியும்ல. முரண்டு பிடிக்கிற காட்டு மிருகத்தை ஒத்தையாளா நின்னு வேட்டையாடுறவன் தான் சூரா. அந்த ஆளுதான் என் கழுத்துல ஒரு தாலிய கட்டியிருக்கான். அவன் கதையை நான் முடிக்கிறேன். சரிக்காத, நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும். திருவிழா குடி இறங்கறதுக்கு முன்னாடி ஒரே அடியில தீர்த்துறாமன. செஞ்சு காட்டு. அதுக்கப்புறம் கபடி நடந்த அன்னைக்கு ராத்திரி தாமரை அடையணுங்கிற வெறியில சூரா தனியா இருந்தப்ப தாமரை தான் உன்னை கொல்ல சொல்ல. சூறாவை நான் தான் கொள்ள. நான் குடிக்கணும். இன்னைக்கு நிறைய குடிக்கணும். குடிச்சு குடிச்சு போதை ஏறணும். எனக்கு இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வரா. டேய் கிளி, வாங்கிட்டு வர. டேய் டேய் ஓடாத. டேய் டேய் நீ சசிகிட்ட சொல்ல போறேன்னு சொன்ன. சொல்லு போ. என்னடா? நில்றாங்கல்ல.
என்ன பார்த்து பயந்து ஓடுற? சொல்லு, என்ன ஒண்ணும் பண்ணாது, நான் மறைக்காம சொல்லிடுறேன். நீ எங்க போயிருந்த? நாளைக்கு முத்தழகிக்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அவளை மறந்துரு. நீ தப்பிச்சிட்டேன்னு சந்தோஷப்படு. உனக்கு நான் இருக்கேன்ல. எதுக்காக ஒரு பாவமும் செய்யாத அண்ணனை கொலை செஞ்ச? என் வாழ்க்கையை எதுக்காக அழிச்ச? சொல்றீ. உனக்காக தான். என்னைக்கு நான் உன்னை பார்த்தனோ அன்னையில இருந்து உன்னை அண்ணியா இல்ல, அம்மா, என் அம்மாவை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் உன்னை உயிரோட விட்டு வைக்கிறேன். ஏய், எனக்கு வேண்டியது ஒரு புள்ள இல்ல, ஒரு ஆணோட துணைதான். நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? கொல்லு, கொல்லு, விடு, கொல்லுடா, விடு, கொல்லுடா. விடு. உனக்கு என்ன பைத்தியமா? ஆமா, ஒரு நாள் ஒரு நிமிஷமாவது உன் கூட வாழணுங்கிற பைத்தியம். ஏன், என்ன உனக்கு பிடிக்கலையா? நானும் ஒரு பொண்ணு தானே, நான் அழகா இல்லையா என்ன? நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். உன்னை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. பொம்பளைங்க வர்க்கத்தையே கேவலப்படுத்தணும். உனக்கு வெக்கமா இல்ல? என்னோட மனசுல ஒருத்திக்குதான் இடம். எங்களை பிரிக்க நீ என்ன சதி செஞ்சாலும் சரி, நான் அவளோட மட்டும்தான் வாழ்வேன். அவளை கட்டிக்கிட்டு இங்க கூட்டிட்டு வரத நீ பார்க்கதான் போற. இது நடக்கும். உன்னை விட மாட்டேன். விடு. நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். விடு. விட மாட்டேன். விடக்கூடாது. என்ன மத்தவங்க அப்படியே நிக்கிறீங்க? வாங்க வாங்க உட்காருங்க. ஏய் குமாரே, சேர்லாம் எடுத்து போடு. என்னங்க, அடிக்கிற காத்த பார்த்தா மழை வரும் போல இருக்கு. தார்பாய் இழுத்து கட்ட சொல்லுங்க. ஆமா ஆமா, ரகு வேற அங்க இருந்து கிளம்பியாச்சு. வா வா, சீக்கிரம் வா. டேய் பசங்களா, சேர தள்ளாதீங்கடா, இந்த தொல்லை தாங்க முடியலையே. கூச்சல் போடாத. நான் இங்க பிரச்சனை பண்ண வரல. இந்த கல்யாணம் நடக்க கூடாது. சேர வேண்டியது நீயும் சசிகுமார் தான். ஆமா, மனசுக்கு பிடிக்காத ஒரு ஆம்பளையோட வாழ வேண்டிய கட்டாயம் எந்த பொண்ணுக்கும் வந்துடக்கூடாது. அதை அனுபவிச்சவனா. உங்களை பிரிச்சது நான் தான். சேர்த்து வைக்க வந்திருக்கேன். என் கூட வந்துரு முத்தழகி, என்ன நம்பு. சசி ரகுவை பார்க்க போயிருக்கான். அவன் திரும்பி வரும்போது நீ அவனோட வீட்டுல இருக்கணும். வா. இந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி உங்க கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறேன். வா முத்தழகி, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் இது வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வா முத்தழகி, வா. சசி, உன்னை நேர்ல வந்து கூப்பிடணும்னு நினைச்சேன். எனக்கு முத்துவுக்கும் கல்யாணம். நான் உயிரோட இருக்கும்போது அது நடக்காது. நீ உயிரோட இருக்காத.
பயப்படாத, அவன் இப்ப வந்துருவான். நீ வலது காலை எடுத்து வச்சு உள்ளவா. உள்ளவா. நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணுவ. மனசுக்கு பிடிச்சவரையே கல்யாணம் பண்ணிட்டு வாழறதை விட ஒரு பொண்ணுக்கு வேற என்ன பாக்கியம் வேணும் சொல்லு. என் மனசுலயும் நிறைய ஆசைகள் இருந்தது, எதுவும் நடக்கல. என்னை விட அதிகமாவா நீ சசிய விரும்புற? இல்லல்ல, நான் விரும்பினதை விட, நான் ஆசைப்பட்டதை விட எந்த பொண்ணாலையும் சசிய காதலிச்சிருக்க முடியாது. இருந்தாலும் நான் தோத்துட்டேன். எங்கேயும் எதிலையும் எனக்கு மட்டுமே தோல்வி. நான் எதுக்கு தோக்கணும் சொல்லடி. என்னடி எனக்கு அச்சதை போட்டு வாழ்த்துவேன் நினைச்சியா? நான் ஜெயிக்கணும், அதுக்கு நீ சாகணும்டி. எழுந்திரடி. சசி இங்க வரும்போது நீ உயிரோட இருக்கவே கூடாது.